உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்ட தேர்ந்தெடுத்துட்டு அப்படியே விட்டுலாமா? அந்த ஃபீல்ட்ல இறங்கிட்டோம் அப்படின்னா ஆழமா இறங்கிடணும். கண்டிப்பா என்னால முடியுங்கிற நம்பிக்கை, தன்னம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி அந்த களத்துல உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய திறமையை அந்த இடத்துல மேம்படுத்திக்கணும். மேம்படுத்துறது மூலமா தான் அந்த ஃபீல்ட்ல நீங்க நிலைச்சு நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் பூர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை